அம்மா, உனக்கு என்ன குறை? மன்னனிடம் முறையிட்டுக் கொண்டாயா? நீதி கிடைக்கவில்லையா? எதற்காக மணி அடித்தாய்? இம்மன்றத்தை கூட்டினாய்? பெரியோர்களே, பிள்ளை பாசத்தால் இவ்வளவு பெரிய சபையை கூட வைத்து விட்டேன். என்னை மன்னித்து விடுங்கள். மன்னரின் சீற்றத்தால் என் மகன் சிறைப்பட்டிருக்கிறான். மகன் மன்னர் குடியின் மானத்தை கேட்டான். மாதா மகுடத்தின் பெருமைக்கே களங்கம் கற்பிக்க வந்திருக்கிறார். வழக்கின் விவரம் கேட்காமல் பழியுரைக்காதீர்கள். என் மகன் தவறிலன். அவன் உன் மகனாக பிறந்ததே தவறு. அவன் மனத்திலே மறையினும் பெரிய ஆசை வளர்ந்தது பெரும் தவறு. அவன் தவறை மறைக்க தலைமை என்ற திரை போட்டு சபை நடுவே நீ தூக்க வந்தது மன்னிக்க முடியாத தவறு. உண்மை தெரியாமல் பேச வேண்டாம். அம்மா, அந்த உண்மைதான் என்ன? சொல்கிறேன். ஆனால் ஒரு மகளை பற்றிய உண்மைகளை ஊரறிய சொல்ல என் பெண் மனம் வேதனைப்படுகிறது. சிறையிலே வருந்தும் செல்வனுக்காக பெற்ற மனம் பேசச் சொல்கிறது. கேளுங்கள். காதல் கண்ணை மறைக்க என் மகன் கோட்டை தாண்டி வரவில்லை. இளவரசிதான் எங்கள் குடிசை தேடி வந்தார்கள். என் மருமகளாக விரும்பினார்கள். அவர்கள் ஒரு மங்கை என்பதற்கு மேல் அதிகம் தெரியாமல் மறைத்து விட்டார்கள். நானும் அவர்கள் நல்ல குணத்தை மதித்தேன். அவர்களை ஏற்றுக்கொள்ளுமாறு என் மகனை வற்புறுத்தினேன். அது குற்றமானால் அதற்கு முழு பொறுப்பாடு நான் தான். என்னை தண்டியுங்கள், என்னை சிறையில் அடையுங்கள். என் மகனை விட்டு விடுங்கள் பிரபு, என் மகனை விட்டு விடுங்கள். நன்றாக கேளுங்கள். மகன் மட்டும் தான் குற்றவாளி என்று நினைத்தோம். இப்போது மாதாவும் குற்றவாளி என்பது தெரிந்து விட்டது. அரசே, இது மன்னிக்க முடியாத சூழ்ச்சி. தாயும் தகப்பனும் தனையனும் குடும்பத்தோடு கூட்டாக சதி செய்திருக்கிறார்கள். இளவரசியை ஏமாற்றி அவர்கள் இளமனதை கெடுத்து காவல் என்ற பொறி வைத்து பிடித்து விட்டார்கள். எல்லாம் இந்த அரச பரம்பரையின் உறவு பிடிக்க இந்த நாட்டை அபகரித்துக் கொண்ட. இவ்வளவு பெரிய அபாண்டத்தை கற்பிக்காதீர்கள். அவனுக்கு இந்த சிறையும் சித்திரவதையுமே போதாது. அரசரின் பொறுமை அவனை உயிரோடு அனுமதித்தது. இப்போது நீர் போட்ட நெருப்பை நீ ஊதுகிறாய். இல்லை, நியாயத்தை கேட்கிறேன். காதலித்தது என் மகன் செய்த குற்றம் என்றால் இளவரசிக்கும் அந்த குற்றத்திலே பங்கு உண்டு. பேச மாட்டீர்களா? இவ்வளவு பெரிய சபையில் என்னை போல் இன்னொரு தாய் இருந்தால் என் கண்ணீரின் பொருளை உணர்ந்திருப்பாள். ஏன் இளவரசிக்கு தாய் இருந்தால் என் மகன் உயிர் பெற்றிருப்பான். ஏன் மௌனம்? நீதியை நீங்கள் காப்பாற்ற போவதில்லையா? நீதியை நீங்கள் காப்பாற்ற போவதில்லையா? அரசே, அந்த தாயின் வேண்டுகோளிலும் நியாயம் இருக்கிறது. ஆம் அரசே, ஏழை அழுத கண்ணீர் கூறிய வாளுக்கு நிகர் என்பதை நாம் மறக்க கூடாது. அரசே, இளவரசி தங்கள் திருமகள் என்பதை மறந்து தீர்ப்பு கூறுங்கள். அமைதி, அமைதி. மக்கள் குரலுக்கு இந்த மன்றத்தில் எப்போதும் இடம் உண்டு. அருமை குடிமக்களே, நீதி கேட்டு ஒரு தாய் இங்கே நின்று அழுகிறாய். அந்த வழக்கிலே நான் பிரதிவாதியாகிவிட்டேன். நியாயம் தவறி குற்றவாளியாக நிற்கின்றேன். குடிமக்களின் கண்ணீரை துடைக்க வேண்டிய உங்கள் காவலனே அதற்கு காரணமாகிவிட்டார். நீதி தேவன் அமர வேண்டிய சிம்மாசனத்தில் பிரதிவாதி அமர்ந்து வாதிக்கு நியாயம் தர முடியாது. அதனால் உங்கள் அரசனுக்கு அங்கே அமரும் உரிமை இல்லை. அதோ தர்மதேவதை வீட்டிருக்க வேண்டிய அரியாசனம் காலியாக இருக்கிறது. உங்களிலே ஒருவர் அங்கே சென்று அமர்ந்து நீதி கூறுங்கள், நியாயம் தாருங்கள். ஏன் ஏன் தயக்கம்? அங்கே அமரும் தகுதி உங்களில் எவருக்கும் இல்லையா?
இவ்வளவு பெரிய சபையில் நீதியை காப்பாற்றும் திறமையற்று போனீர்களா? உங்களுக்கெல்லாம் அந்த துணிவில்லை என்றால் அதோ அந்த தாயின் மகனை என்ன சிறைப்பட்டிருக்கும் அந்த திருப்பி அழைத்தவன் சிம்மாசனத்தில் அமர்த்துங்கள். நீதி கூற சொல்லுங்கள். ஏன் முடியாது? அரசு, அந்த அரியாசனத்தில் நீங்கள் வீற்றிருந்தீர்கள். உங்களுக்கு முன்னால் உங்கள் தந்தையும் அவருக்கு முன்னால் அவர் தந்தையும் வீற்றிருந்தார்கள். ஆக வழி வழியாக அரசர்களே அமரும் அந்த ஆசனத்தில் ஒரு சாதாரண மனிதன் அமரக்கூடாது. சம்மதிக்க மாட்டோம். அப்படியானால் எனக்கு பின்னால் எங்கள் ராஜகுலம் தழைக்க வந்த இளவரசி இருக்கிறார். இளவரசி உங்கள் எதிர்கால ராணி? ஆம் அரசே, அதில் என்ன சந்தேகம்? உங்கள் அரசிய மணப்பவன் அரசனாக உரிமை பெற்றவர். அந்த உரிமை திருப்பி பெற முடியுமா? அப்படியானால் அவன் இளவரசியை காதலித்தது தாயே, கேள். சபை உனக்கு முடிவு கூறிவிட்டது. இப்பொழுது சொல், நான் அவனை சிறைவித்தது எந்த வயசிலே தவறு? இந்த அரியாசனத்தின் பெருமையை காப்பாற்ற வேறு என்ன செய்ய வேண்டும்? ஆண்டாண்டு காலமாக அழியா புகழோடு இருந்த அரசர் குடிக்கு அவமானம் விளைவித்தவனுக்கு கருணை காட்டவே கூடாது. உலகம் அறியாத இளவரசியை ஏமாற்றி உங்களுக்கெல்லாம் மன்னனாகலாம் என்ற சூழ்ச்சி செய்த கதிகாரன் அவனை உயிரோடு அனுமதிக்கவே கூடாது. அவனுக்கு மரண தண்டனை நான் விதிக்க வேண்டும். மரண தண்டனையா? என் மகனுக்கு மரண தண்டனையா? நியாயமூர்த்திகளே, ஒரு நிரபராதியின் உயிரை வாங்க நீங்கள் எல்லாம் காரணமாவதா? நீங்கள் எல்லாம் தாய்க்கு மக்களாக பிறக்கவில்லையா? மக்களை பெற்றெடுக்கவில்லையா? இதயத்தை கல்லாக்கிக் கொண்டு இங்கே வந்தீர்களா? நான் அழுது புலம்பி நீதி கேட்டேன், அதற்கும் தலையசைத்தீர்கள். அரசர் அரியாசனத்தை காரணம் காட்டி பேசினார், அதற்கும் தலையாட்டினீர்கள். சேனாதிபதியின் அரசியல் பேச்சுக்கும் வளைந்து கொடுத்து விட்டீர்கள். இமயம் சரிந்தாலும் வளைந்து கொடுக்காத மரவர் குல வழி வந்தவரே, பசுவசைத்த மணியோசை கேட்டு ஒரு கன்றுக்காக தன் மகனையே பலியிட்ட மத ஆண்ட திருநாடு இதுதானா? ஒரு புறாவின் உயிர் காக்க தன் தசையை அறிந்து கொடுத்து சிபி சக்கரவர்த்தி வாழ்ந்த புண்ணிய பூமி கடல் மூழ்கி போயிற்றா? உலகத்துக்கு திருக்குறளை தந்த தமிழகத்தில் தர்மம் பறி போயிற்றா? ஒரு அவளையின் கண்ணீருக்காக வளைந்த செங்கோலை தன்னுயிர் கொடுத்து நிறுத்திய பாட்டியர் பரம்பரையே, செற்றும் கொடை கொடுத்து சீதக்காரியின் பேரால் யாசிக்கின்றேன். இல்லை என்று வந்த புலவனுக்கு தன் தலையை கொய்து கொண்டு போக வாழ் கொடுத்து குமரப்பிரபுவின் பேரால் யாசிக்கின்றேன். என் மகனை எனக்கு தந்து விடுங்கள், என் மகனை எனக்கு தந்து விடுங்கள். அரசே, இந்த வழக்கை பற்றி ஒரு வார்த்தை பேச அனுமதியுங்கள். சொல்லுங்கள் பெரியவரே. எல்லாம் அவன் செயல். இதில் மனிதன் என்ன செய்ய முடியும்? இளம் பருவ துடிப்பு காதலாக கழிவது இயற்கையின் கட்டளை. அதற்கு இளவரசியோ சிற்பியோ விதிவிலக்காக முடியாது. ஆயினும் அரச குடும்ப பெருமையை முன்னிட்டு இயற்கையின் நியதியை எதிர்க்கத்தான் வேண்டியிருக்கிறது. இந்த தாயின் மகனை விடுதலை செய்து விடுங்கள். மறந்தும் இம்மண்ணை மிதிக்க கூடாது என்ற நிபந்தனையோடு நாடு கடத்தி விடுங்கள் மகாராஜா. தேவப்பா, தாயே, பொதுமக்களே, நீங்கள் எல்லாம் இந்த முடிவை ஒப்புக்கொள்கிறீர்களா? சேனாதிபதி, சிற்பியை சிறையிலிருந்து அழைத்து வர சொல். நான் உடனே சபைக்கு போக வேண்டும். என் நண்பருக்கு எந்த அநீதியும் நேரிடாமல் தடுக்க வேண்டும். அம்மா, மன்னரின் கட்டளை மீற வேண்டாம். நீங்கள் சபைக்கு போவதால் ஒரு நன்மையும் ஏற்படாது. எரியும் நெருப்பில் எண்ணெய் வார்ப்பது போல் அரசரின் கோபத்தை தான் அது தூண்டிவிடும். மகனே, மகனே, என் செல்வனே, உனக்கு விடுதலை கிடைத்து விட்டது. இனி உனக்கு சிறை இல்லை, சித்திரவதையும் இல்லை. நீ கைதி அல்ல, ஒரு சுதந்திர பறவை. அப்பா, ஒரு சுதந்திர பறவை. மறந்தும் நீ இந்த மண்ணை மிதிக்க கூடாது என்பது மன்றத்தின் கட்டளை. நான் பிறந்த மண்ணை நான் மிதிக்க கூடாதா? நான் மழலை மொழி பேசி கவர்ந்து விளையாடுகிற என் தாயகத்து மண்ணில் எனக்கு இடமில்லையா? ஆம் மகனே, இந்த நீதிமன்றத்தின் கட்டளை அதுதான். நீதிமன்றத்தின் கட்டளை? இந்த கட்டளையின் நீதி எங்கே இருக்கிறது தாயே? மகனே, நான் பிறந்த நாட்டை மறந்து போய் என்று சொல்ல இவர்கள் யார்? தங்க தமிழ் முழங்கும் சிங்க திருநாட்டை விட்டு என்னை விரட்டுவதற்கு இவர்கள் யார்? பொங்கி வரும் காவேரி,
புனல் ஊறி வரும் வைகை வளர்த்த என்னை போவென்று சொல்லும் உரம்படைத்தோர் யார்? பூமணக்கும் பொதிகமலை சென்றல் என்னை மறுத்ததா? உடல் செலுக்கும் குற்றாலத்து அருவி என்னை வெறுத்ததா? முள்செடியும் விஷப்பூண்டும் உழைப்பதற்கு இடம் கொடுத்த தலைமாதா என்ன மட்டும் தாங்க மறுத்து விட்டாளா? உள்ளே பகையும் புதத்திலே தேனும் பூசி வஞ்சம் தீர்க்கும் நஞ்சினும் கொடிய உள்ளம் படைத்தோர் சொன்ன வார்த்தையெல்லாம் தீர்ப்பாகி விடுமா? வானத்தை முட்டும் மழை தெரிந்தாலும் பஞ்சவதர பாடும் கடல் எடுத்து விழுங்கினாலும் ஒப்ப மாட்டேன். அன்று இமயத்தின் உச்சியிலே கொடியேற்றச் சென்றான் ஒருவன், கடலுக்கப்பால் வெற்றி தூண் நிறுத்தச் சென்றான் இன்னொருவன், கனகவசையர் தலையிலே கல்லேற்றி வந்தான் மற்றொருவன். கங்கை கொண்டான் கலிங்கத்து பழனி கண்டான் என்றெல்லாம் விருது கொண்டோர் எம் முன்னோர். அவ்வழி வந்தோன் புகலிடம் தேடி ஓடுவதா? ஓட்டுவதற்கோ நீதி வந்தவா? சரித்திரம் கண்ட தமிழகம், கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய முது வையகம், வந்தவர்க்கெல்லாம் இடம் கொடுத்த புண்ணிய பூமி. தான் பெற்ற மகனை அனாதையாய் விரட்டியிருந்த அவமானத்தை செய்யாதீர்கள். என் பச்சை ரத்தத்தை வேண்டுமென்றால் எடுத்து பருகுங்கள். என் உடலை அழுவிடுவாக சுதைத்து நான் பிறந்த மண்ணோடு மண்ணாக போட்டு புதைத்து விடுங்கள். ஆனால் என் தாயகத்தை விட்டு மட்டும் என்னை விரட்டாதீர்கள். மகனே, நீ போகும் இடமெல்லாம் உன் தாயகமாகும். கொஞ்சம் தமிழ் உன் கூடவே வரும். புறப்படா, உன் தாய் கேட்டுக் கொள்கிறேன். அம்மா, அம்மா, நீங்களும் என்னை விட்டு விலகி போகிறீர்களா? இல்லையடா கண்ணே, மகன் எவ்வளவு தூரத்துக்கு சென்றாலும் தாய் பாசம் அவனை விட்டு விலகாது. அம்மா, தேவப்பா, உன் மகனை நாட்டின் எல்லைக்கப்பால் கொண்டு போய் விட்டு வா.